நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், நானே வெற்றி, நானே தீர செயல், நானே பலவான்களின் பலம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா, ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. இதுல பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? ஏமாற்றுபவர்களில் நான் சூதுங்கிறாரு. இது என்னன்னா, உலகத்துல உலகம் முழுசும் பலவிதமான ஏமாற்றுக்காரர்கள் இருக்கிறாங்க. பலவிதமா அத பண்றேன், இத பண்றேன், இத பண்றேன், அத செய்யலாம், நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஒரு என்னது என்னது நெட்வொர்க் பிசினஸ் பண்றாங்க. நிறைய பேர் ஏமாத்துறாங்க. ஒண்ணு ஃபைனான்ஸ் வச்சு ஏமாத்துறாங்க. இல்ல ரியல் எஸ்டேட் பண்ணி கவர்மெண்ட் இடத்தையே போட்டு வித்துறாங்க. இந்த மாதிரி நிறைய பண்றாங்க. ஆனா ரொம்ப மோசமான ஏமாற்றுறது எதுன்னா, மிக சிறந்ததான ஏமாற்று வேலை எதுன்னா இந்த சூது தான். ஏமாற்றுபவர்களே மிக சிறந்ததான ஒரு ஏமாற்றுபவர்களின் பிரதிநிதி யாருன்னா சூது. பகவான் சொல்றாரு, அது எனது பிரதிநிதிங்கிறாரு. ஏன் சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே என் கிருஷ்ணா பிரபு. மொபைல் பேட்டரி வீக்கா இருக்கு மாதாஜி. உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டுமா? பண்ணிடுங்க பிரபு. லைவ் ஆயிடுச்சு மாதாஜி. ஓகே, ஆயிடுச்சுங்க பிரபு. இப்ப யாருக்கு ஹோஸ்ட் யாருக்காவது பண்ணுமா? மதனா மாதாஜி பண்ணுங்க பண்ணட்டுமா? குமுத ரவி, ரம்யா மாதாஜி, மதனா இருந்தா மதனா மாதாஜி பண்ணுங்க. ரம்யா மாதாஜி, ரம்யா மதனா மாதாஜிக்கு பண்ணிருக்கோம். ரம்யா மாதாஜி, விக்னேஷ் பாபு பண்ணுங்க. விக்னேஷ் பாபு பண்ணுங்க. யாருன்னா பண்ணல, விக்னேஷ் எல்லாமே. பாபு பண்ணிடுங்க. ஹோஸ்ட் உங்களுக்கே பண்ணட்டுமா மாதாஜி? பண்ணுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க பிரபு. ஓகே. ஏமாற்று வழிகள் நிறைய இருக்குது உலகத்துல. ரியல் எஸ்டேட்ல இருந்து சின்ன ஒரு விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும். ஆனா இதுல மிகச்சிறந்த ஏமாற்று வேலை எதுனா சூதுதான். அந்த சூது வந்து என்னுடைய பிரதிநிதி பகவான் சொல்றாரு. ஏன் சொல்லுங்க? எந்த மனிதனையும் விட உங்களுக்குதான் சவுண்டு. ஓகே குமுதாமா, உங்களுக்கு நான் சைலண்ட் பண்ணிட்டேன். அதான் சொல்றாரு பகவான். பகவானோட யாராச்சும் தந்திரமா செயல்பட முடியுமா சொல்லுங்க? பகவானோட யாராலையுமே தந்திரமா செயல்படவே முடியாது. கிருஷ்ணர் வந்து ஒருத்தரை ஏமாற்ற முடிவு செஞ்சா அது யாராலையும் மாற்ற முடியாது. பகவான் நினைச்சாதான் மாற்ற முடியும். இதுல ஒரு செயல் உங்களுக்கு ஒரு இது சொல்ல வரேன். சூதாட்டத்துல பஞ்ச பாண்டவர்கள் தோத்ததுக்கு காரணம் என்ன சொல்லுங்க? ஒரு இதா சொல்லுவாங்க இவங்க. கௌரவர்கள் ஜெயித்ததுக்கு காரணம் சகுனி கூட இருந்ததுனால. அதே நேரத்துல தர்மராஜா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு அதை ஆடி இருந்தாரா, தர்மராஜா பாண்டவர்கள் தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா பகவான் தான் அதுக்கு அவரை ஏமாற்றினா யாராலையும் முடியாது. அவரை தான் ஏமாற்றத்துல அடுத்தவங்கள அவர் தான் நம்பர் 1 தந்திரமா செயல்படுவார். யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அதே மாதிரி வெற்றி தீரர்கள் செயல் செய்யறாங்க இல்லைங்களா? வெற்றி நான் தான். அந்த தீரன் அவனோட வலிமை கூட நான் தான். யார் பலமா இருக்காங்களே அவங்களுடைய பலமே நான் தான். வெயிட் லிஃப்ட் தூக்குறாங்க, ரன்னிங் போறாங்க, நிறைய பண்றாங்க. பலமானங்கிறது அந்த பலத்திலேயே அந்த பலவான்களின் பலமும் நான் தான் பகவான் சொல்றாரு. இதெல்லாம் நினைச்சு பார்த்தா ரொம்ப இதா இருக்குது பாருங்க. விஷ்ணு குலத்தவர்களில் நான் வாசுதேவன். பகவான் உதித்து வந்து விஷ்ணு குலம். அந்த குலத்துல நான் வாசுதேவன் பகவான் சொல்றாரு. பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்கள் நான் உஷானாங்கிறாரு. சிந்தனையாளர்கள் மிகச்சிறந்த சிந்தனையாளர் யாருன்னா உஷானா தான். அதை சொல்றாரு. பகவான் அர்ஜுனன் நான் தாங்கிறார். பாண்டவர்கள் 5 பேர் இருக்காங்க. அந்த 5 பேர்ல நான் தான் அர்ஜுனன் பகவான் சொல்றாரு. அடக்கி ஆளும் முறைகளில் நான் தண்டனை. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவாதும்பாங்க. தண்டனை கொடுத்தாதான் அடக்க முடியும், இல்லாட்டி அடக்க முடியாது. அதுல நான் தாங்கிறாரு. வெற்றி நாடுபவர்களில் நான் நீதி. வெற்றி எந்த பக்கம் கிடைக்கும்? தர்மம் தான் ஜெயிக்கும்பாங்க, நீதி தான் ஜெயிக்கும்பாங்க. சில காலத்துக்கு இந்த அதர்மம் தலை தூக்கி ஆடும், கடைசியில நீதி தான் ஜெயிக்கும், நீதி தான் வெல்லும். ரகசியங்களில் நான் மௌனம். ரகசியம்னா வெளி சொல்ல முடியாது, மௌனம். ரகசியங்களில் நான் மௌனம். ஞானிகளில் நான் ஞானம்ங்கிறாரு. ஞானிகள்ல ஞானமும் நான் தான். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாளிகளையும் உற்பத்தி செய்யும் விதையும் நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. எந்த இடமே இல்லாத இடம் இல்லை. அது நம்ம இம்மூவபிள்மாங்க. ஏன்னா என்னென்ன ப்ராப்பர்ட்டி இருக்குது உங்கள்கிட்ட இன்கம் டேக்ஸ் காரணம் வந்து கேட்கறது அதுதான். மூவபிள் ப்ராப்பர்ட்டி என்ன, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி என்னன்னு.
அசையும் சொத்து அதையா சொத்து. அந்த மாதிரி பகவான் அசைது எதா இருந்தாலுமே நான் தான். மொத்தத்துல நான் இல்லாம எதுவுமே இல்லைன்னு பகவான் சொல்றாரு. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணம் சொல்லியிருக்கிறார் பகவான். விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணம் நிறைய இருக்குது பகவானுக்கு. அழகான போலத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. இதெல்லாம் பாருங்க, ஒரு சிறு பொறிங்கிறாரு. நம்ம பெருசா சொன்னா கூட ஒரு சின்ன பொறி. என்ன சொல்றாங்க பொறின்றதுக்கு என்ன அருமையா சொன்னாங்க. ஒரு சிறு பொறி, இப்போ ஒரு நெருப்பு பொறி எடுத்துக்கங்களேன், ஒரு வனத்தையே ஒரு ஃபாரஸ்டையே அழிக்கும். ஒரு மரம் 1 கோடி தீக்குச்சிகளை கொடுக்கும். ஆனா ஒரு தீக்குச்சி அந்த ஒரு சிறு நெருப்பு பொறி உலகத்தையே அழிச்சிடும். எவ்வளவு பெரிய ஒரு இது பாருங்க. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸ், அவரோட தேஜஸ்ல ஒரு சிறு பொறிதானா. அப்பன்னா நினைச்சுக்கோங்க, அதுல இருந்து தோண்டு வைங்கும் போது கற்பனை பண்ணி பார்த்தா எங்கேயோ போகுது பகவானோட இதெல்லாம் சொல்லொன்னாதது. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத். 10வது அத்தியாயம் பகவானின் அருளாலும் குருவின் ஆசியாலும் நிறைவேறியது இனிதே. 11 போலாம். சரி, இப்போ 11வது அத்தியாயம். 11வது அத்தியாயத்தின் தலைப்பு என்ன? Dear devotees, அனைத்து பக்தர்களும் விஸ்வரூப சந்தர்சன யோகம். விஸ்வரூப சந்தர்சன யோகம், விஸ்வரூப தரிசனம். வந்திருக்கும் அனைத்து பக்தர்களும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தன் இஸ்கான் டெம்பிள் சார்பாக அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். 11வது அத்தியாயத்துக்கு நம்ம எல்லாம் போலாம் வாங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். பகவானுடைய விஸ்வரூப தரிசனம். இதுல எப்படி பகவான் விஸ்வரூபத்தை காட்டுறாரு. இந்த விஸ்வரூபங்கிறது என்ன தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் பகவானுடைய பிரபஞ்ச வடிவம். அது பகவானுடைய பிரபஞ்ச வடிவம் தான் விஸ்வரூபம். சாரி, 11வது அத்தியாயத்திற்கு வருக என்று வரவேற்கின்றேன். அர்ஜுன உவாச்ச. படிங்க மாதாஜி. யார் படிக்கிறீங்க? படிங்க. மதனா மாதாஜி படிங்க. ஸ்லோகத்தை படிச்சுட்டு, ஏன்னா முதல் ஸ்லோகம் இல்லைங்களா, ஸ்லோகத்தை படிச்சுட்டு அடுத்த இதுல இருந்து மொழிபெயர்ப்பு படிக்கலாம். மத் அனுக்ரஹாய பரமம் குஹ்யம் அத்யாத்மம் சம்ஜிதம் யத்வயோக்தம் வச்சஸ்தேன மோஹோயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா. இந்த ஸ்லோகத்துல ஒரு வார்த்தை வந்துருது, குஹ்யம். அர்ஜுன சொல்றாரு குஹ்யமத் அப்படிங்கிறாரு. குஹ்யன்னாவே ரகசியம். அது எங்க பார்த்தோம்? 9வது அத்தியாயத்துல. 9வது அத்தியாயத்தினோட தலைப்பு என்ன? மிக ரகசியமான அறிவு. குஹ்யம். இந்த வார்த்தை மறக்கூடாது. குஹ்யம், குஹ்யதமம், 3 வார்த்தை அந்த மாதிரி வரும். ரகசியம், மிக ரகசியம், மிக மிக ரகசியம். குஹ்யம், குஹ்யதமம், குஹ்யதரம், இந்த மாதிரி வரும். இதை கொஞ்சம் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. பகவான் சொல்றாரு இதுல. பகவான் கிட்ட அர்ஜுனன் சொல்றாரு என்னன்னு, ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியம். ரகசியங்கிறது வேற, பரம ரகசியம்னா பகவானை பற்றிய. பரமன்னா யாரு? பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். பரம புருஷ பகவான். அந்த பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கினீங்க. இந்த உங்களுடைய அறிவுரைகள் கேட்டதால என்னாச்சு? எனது மயக்கம் தெளிஞ்சிச்சுன்னு சொல்றா. அப்படி ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசிய ஞானத்தை கேட்டதால் கிருஷ்ணர் சாதாரண நண்பன் மற்றும் சாதாரண மனிதன் என்ற மயக்கம் தெளிந்து விட்டது. என்ன செய்யறாரு அர்ஜுனன்? அர்ஜுனனே நினைச்சுக்கிறாரு, பகவான் நினைக்காத சாதாரண மனிதர், என்னோட நண்பன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. நண்பன் முறையில் என்ன தெரியுமா செய்தார் அவரு?
நண்பன், ஏ ஏ மாதவா, ஏ கேசவா, ஏ யாதவா அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடுவாரு. பேர் சொல்லி கூப்பிடுறதோட அது கேட்போம். 2 தானே. பகவான் நினைக்கும் போது ஒரு பயம், பக்தி, பணிவு எல்லாம் வரும். நண்பன்ங்க போது அந்த அளவு சாதாரணமா பேசிட்டு இருந்தாரு. இப்ப வந்துட்டு அவருக்கு மயக்கம் தெளிந்து விட்டது. ஆன்மீகம் சம்பந்தமான யார் படிக்கிறீங்க? படிங்க மாதாஜி. இவரு பாண்டியராஜன் பிரபு படிங்க. விக்னேஷ் பிரபு படிங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியத்தை ரகசிய ஞானத்தை கேட்டதால் கிருஷ்ணரின் தெய்வீக தன்மையை புரிந்து கொண்டார். அவரே அனைத்திற்கும் மூலம். அவரின் இதயத்தில் வீட்டிற்கும் பரமாத்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அனைவரின் இப்ப அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு என்னன்னு. அனைத்திற்கும் மூலம் பகவான் தான். எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாவும் இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு அர்ஜுனர். ஒரு நிமிஷம். மத் அனுக்கிரகாயா படிங்க. விக்னேஷ் பிரபு படிங்க. விக்னேஷ் மத் பிரபு. அனுக்கிரகாய கிருஷ்ணரை ஒருவர் அவருடைய அனுகிரகத்தாலேயே புரிந்து கொள்ள முடியும். மத் அப்படிங்கிறது பகவான் இங்க. மத் அனுக்கிரகாயா. அனுக்கிரகம்னா தமிழ் நமக்கு தெரியும். அதே வார்த்தை தான் இங்க. பகவானை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும்னா அவருடைய அனுகிரகத்தால தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். படிங்க பிரபு படிங்க. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. உங்களுடைய அழிவற்ற பெருமையை நான் உணர்ந்தேன். எப்படி உணர்ந்துகிட்டேன்? ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றத்தை பற்றியும் மறைவினை பற்றியும் உங்கள்கிட்ட இருந்து நான் விவரமா கேட்டுக்கிட்டேன். கேட்டதுனால இப்ப வந்து நான் நீங்கள் அழிவற்றவர் அப்படிங்கிற ஒரு உண்மையை உணர்ந்துகிட்டேன். உங்களுடைய பெருமைகளை உணர்ந்துகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றாரு. அர்ஜுனன் தனது புரிதலை வெளிப்படுத்துகிறார். கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழு முதற் கடவுள். இது பாருங்க, இப்ப பகவான் சொல்றாரு. படிக்காத மாதாஜி படிங்க. மாதாஜி படிங்க. அரைச்சி படிக்காதவங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் உங்களுடைய உண்மை நிலையை நான் என் கண் முன்னாடி பாக்குறேன். இருந்தாலும் நீங்க விளக்குன மாதிரி இந்த பிரபஞ்ச தோற்றத்துல இப்ப நம்ம பாக்குறோம். இப்ப இந்த உலகத்துல வெளியே போய் பார்த்தாச்சுன்னா வீட்டுக்குள்ள தெரியல, ஆகாயம் எல்லாம் தெரியுது. இதுதான் பிரபஞ்சம். நம்ம கண்ணுக்கு தெரியற வரைக்குமே அப்பாலும் இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இருக்குது பிரபஞ்சம். நீங்க இதுக்குள்ள எப்படி புகுந்திருக்கீங்க உள்ள, அதை நான் காண விரும்புறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலா இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. பரமேஸ்வரா மற்றும் புருஷோத்தமா என்று அழைக்கிறார். அர்ஜுனனுக்கு சந்தேகமே இல்லை. பாருங்க, பரமேஸ்வரானா நாம வேற மாதிரி, பரமேஸ்வரானாலும் பகவான் தான், புருஷோத்தமர் என்று கூறினாலும் ஸ்ரீகிருஷ்ணர் தான். இப்ப அர்ஜுனனுக்கு சந்தேகமே கிடையாது. ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுவார் ஒரு ஸ்லோகத்துல, நான் பேர் சொல்லி கூப்பிட்டனே யாதவா மாதவான், நீ எப்பேற்பட்ட பரம்பொருளப்பா, நீ பரம புருஷ பகவானப்பா, உன்னோட அருமை பெருமை தெரியாம நான் உன்னை எவ்வளவு ஒரு சாதாரண மனுஷனா நினைச்சு கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பாருங்க, இறக்கப்பட்டு பகவான் திருப்பாதத்துல விழுந்து எப்படி பேசுறாரு. இந்த இடத்துல இப்படிதான் பேசுவாரு. நான் உன்னை என்னென்ன பேர் சொல்லி கூப்பிட்டேன்ப்பா பகவானே, நீங்க நான் ஒரு சாதாரண ஒரு மனிதன், நீங்க எவ்வளவு பெரிய பரம்பொருள் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாரு அர்ஜுனன். அர்ஜுனன் கிருஷ்ணரை தரிசனம் செய்ய தனது ஆசை வெளிப்படுத்துகிறார். ஏன் வெளிப்படுத்துறாரு? கிருஷ்ணர் தெய்வீகத்தன்மையை அனைவருக்கும் நிலைநாட்டணும். அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் தெரியும் இந்த இடத்துல என்ன குறிப்பிடுறாங்கன்னா, நமக்கு வருங்காலத்துல வர்றவங்களுக்கு, பின்னாடி வர்றவங்களுக்கு அனைவருக்கும் நிலைநாட்டணும் இல்லைங்களா? மற்றவங்களுக்கு நம்பிக்கை வரணும். எதிர்காலத்தில் அளவுகோலை நிர்ணயிப்பதற்காகவும் கிருஷ்ணரின் கூற்றை நிரூபிக்கவும். அளவுகோலை நிர்ணயிப்பதற்குனா என்ன தெரியுங்களா? இப்ப யாராச்சும் எவ்வளவு பேர் போலீஸ் சாமியார்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க? எனக்குள்ள கடவுள் இருக்கிறாருன்றாங்க.
நானே கடவுளுங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட போய் நீங்க கேட்கணும் ஒரே வார்த்தை. நீங்க கடவுளுங்கிறத நான் ஒத்துக்கிறேன். உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்களேன் அப்படின்னு கேட்கணும். விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்கன்னு சொன்னாவே போதும், அவ்வளவுதான். அவங்க உண்மையா போலியா நம்ம தெரிஞ்சுக்கலாம். எழுத்து தெரியுதுங்களா மாதாஜி? படிக்கிறதுக்கு இல்ல பெருசு பண்ணிட்டீங்களா ஸ்கிரீனை? டிவோட்டீஸ் தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஓ, எங்க போயிட்டேன் கிருஷ்ணா? ஒரு நிமிஷம். எங்க போயிட்டேன்? ஓ கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம், படிக்கிறாங்க மாதாஜி. ஒரே நிமிஷம் இருங்கம்மா. அருண், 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 நீ வாப்பா. படிக்கிட்டுங்க மாதாஜி. படிங்கம்மா, படிங்கம்மா. எங்கே போயிடுச்சு பாருங்க. வந்து உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளார். இது எப்படி ஓபன் பண்ணீங்க? இது பண்ணி ப்ளேஸ் பண்ணலாம்னு இந்த எடுத்துட்டு place பண்ணலாம். என்னத்துல நோடுறீங்கன்னு தெரியல எனக்கு. ஹரே கிருஷ்ணா. பாருங்க எவ்வளவு ஒரு தன்மையா கேக்குறாருன்னு. என்ன இது கேக்குறாரு? பிரஸ் பண்ணா இது அமுத்தணும். ஆ, அப்ப ஷேர் பண்ணலையா? முடிஞ்சா ஷேர் பண்ணு, ஷேர் பண்ணு. 11. 11. எவ்வளவு ஒரு தன்மையா கேக்குறாரு அர்ஜுனன். என்னன்னு இதுல ஒரு தன்மை தெரியுது பாருங்க. எனக்கு உங்களோட விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்கன்னு கேட்கல, என்னன்னு கேக்குறாரு பாருங்க. ஒரு வார்த்தையை நம்ம கவனிக்கணும். என்ன வார்த்தை நம்ம கவனிக்கக்கூடிய வார்த்தை? யாருக்காச்சும் மாதாஜி இன்னொரு தடவை அதை படிங்க. காட்டி அருளும் இல்ல, அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு? விஸ்வரூபத்தை எம்பெருமானே, யோக சக்திகளின் கரெக்ட். அதுக்கு முன்ன முதல் வரியில் என்ன வருது வார்த்தை? உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் இந்த வார்த்தை தான். தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, முதல் வார்த்தை என்ன சொல்றாரு? விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். என்னால அந்த விஸ்வரூபத்தை பார்க்க முடியும்னா எனக்கு நீங்கள் காட்டி அருளுங்கன்னு சொல்லி கேக்குறாரு அர்ஜுனன். ஏன் சொல்லுங்க? நம்மளுடைய பார்வையில குறைபாடுகள் உள்ளது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்மளால பார்க்க முடியும், அதுக்கு மேல நம்மளால பார்க்க முடியாது. இப்போ ஏதாவது பார்க்கணும்னா நம்ம தூரத்துல இருக்கிறத பார்க்கணும்னு என்ன செய்யறோம்? அது எப்படி ஆஃபர் பண்றது? தட்டுல போட்டு துளசி வச்சிருப்பாங்க. தட்டுல போட்டு துளசி வச்சிருப்பாங்க அவனுக்கு. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், என்னால பார்க்க முடியும்னு நீங்க நினைச்சா எனக்கு அதை காட்டுங்கன்னு கேட்கிறாரு. இதுதான் முக்கியமான வார்த்தை. என்னால பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு வார்த்தை. அப்படி நினைச்சா எனக்கு காட்டுங்க, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அர்ஜுனன் யாசிக்கிறார் பாருங்க. என்ன சொன்ன அந்த வார்த்தைக்கு? எனக்கு காட்டுங்க அப்படின்னு கட்டளை சொல்லல. எனக்கு பிரபு, திறன், வலிமை மற்றும் சக்தி உடையவர் பகவான், யோகேஸ்வரா, எல்லையற்றவர் என்ற போதிலும் கருணையினால் அவரே விரும்பினால் வெளிக்காட்ட முடியும், இல்லாட்டி முடியாது. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ரஞ்சித் கிருஷ்ணன் பிரபு இருக்கீங்களா? படிங்க. யார் இருக்கீங்கன்னு தெரியல டிவோட்டிஸ். நான் கூப்பிடலன்னு யாரும் வருத்தப்படாதீங்க, படிங்க. கிருஷ்ணன் உணர்வில் பூர்வமாக சரணடைந்து பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபடாத வரையில் தன்னை வெளிப்படுத்துவதற்கான அவசியம் கிருஷ்ணருக்கு இல்லை. கிருஷ்ணர் பகவான் எதுக்கு வெளிப்படுத்துறாரு சொல்லுங்க? எதுக்கு வெளிப்படுத்துறாரு? நாம சரணடையணும். சும்மா சரணடைறது இல்ல, பூரணமா சரணடையணும். பூர்ணமா சரணடைந்து பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடணும், இல்லாட்டி பகவான் வெளிப்படுத்த மாட்டாரு. பக்தி தொண்டு செய்ய செய்ய இந்த புலன்களின் அதிபதியான பகவானுக்கு இந்த புலன்களை நம்ம பயன்படுத்தணுமா? நம்ம புலன்கள் இதயம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லி நம்ம இதயத்தில் இருக்கிற ஜடக்கலங்கள்லாம் போகுது, நம்ம புலன்கள் தூய்மை அடையுது. பகவான் கண்டிப்பா நம்மளை வெளிப்படுத்துவார். சாதாரண இருக்கிறாங்க டிவோட்டிஸ், நிறைய பக்தர்கள் இருக்கிறாங்க. எல்லையற்ற நபர் தன்னைத்தானே வெளிப்படுத்தும் போது அத்தகைய எல்லையற்ற கருணையினால் அவரது எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும். சில பிரபுபாதருக்கு ஜெய். பிரபுபாதர் சொல்றார் பாருங்க, எல்லையற்ற நபர் தன்னைத்தானே வெளிப்படுத்தும் போது அது எப்படி? அவரது எல்லையற்ற கருணையினால்
அவரது எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணா ஏன் ஓடுதுன்னு தெரியல. யார் படிக்கல படிங்க. இவடி படிக்காதவங்க தான் படிங்க, இல்லாட்டி படிச்சவங்களே திரும்ப படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பெருதாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடியில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பலவகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. இப்ப நான் உங்களை எல்லாரையுமே பார்க்கறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து போலாம் வாங்க. பகவானோட விஸ்வரூப தரிசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம். இப்ப நம்ம அந்த கற்பனைக்கு தயவு செய்து எல்லாருமே அந்த கற்பனைக்கு வாங்க. அதை நம்ம கொஞ்சமாச்சும் அனுபவிக்கலாம். அது ஒரு டெம்பரவரி தோற்றம் தான், பர்மனன்ட் கிடையாது. அதை நம்ம அர்ஜுனன் அனுபவித்தது போல நாமளும் அனுபவிக்கலாம். நீங்க அதை இந்த ஸ்லோகத்தெல்லாம் எடுத்து கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பெல்லாம் புல்லரிக்கும். நிஜமாலுமே அதை மூழ்கி படிச்சிட்டீங்களா? எப்படி பார்க்கலாம்? அடுத்து என்ன வருது பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பல வகையான திவ்ய ரூபத்தை காண்பித்தார். திவ்யமான ரூபம் என்ற போதிலும் தோன்றி மறையக்கூடியது. இது தோன்றி மறையக்கூடியது, டெம்பரவரி. ஆன்மீக வானில் நித்தியமாக நிலை பெற்றது அல்ல அல்ல, சாதாரண மனிதர்களால் காணக்கூடியது அல்ல. இது இப்பேற்பட்டது. இதோட இதை வர்ணனையை பார்க்கலாம் பாருங்க. பரதர் யார் படிக்கிறீங்க? படிங்க. ஸ்லோகத்தோடைய மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. பாரதர்கள் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். ஹரே கிருஷ்ணா. பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆச்சரியமான விஷயம் என்னன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆதித்யர், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் கொண்ட அற்புதமான ரூபம். இதற்கு முன்பு எந்த மனிதனும் கண்டிராதவை, கேட்டிராதவை. இதை பாருங்க. இதுல எல்லாமே பாருங்க, ஒரு ஒரு முகமா பார்த்தீங்கன்னா இதை ஜூம் பண்ணி பெருசா போடுறதுனால என்ன அழகா இருந்திருக்கும். எல்லாரும் பாருங்க, இங்கிருந்து அப்படியே இந்திரன், சந்திரன், வருணன், வாயு, விநாயகர், முருகர், சூரியன், ஆஞ்சநேயர் எல்லாருங்க. அதுக்குள்ள இதுவும் இது ஆதித்யர், இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. நமக்கு இப்படி தெரியுது, முன்னாடி தெரியுது, போக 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 எல்லாருமே இருக்கிறாங்க. அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புவை அனைத்தும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்போது நீ விரும்புவை மட்டுமன்றி, இது ஒரு முக்கியமான வார்த்தை, எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றவை, அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. அனைத்தையும் விஸ்வரூபம் உனக்கு காட்டும். எதை? அசைகின்றவை, அசையாதவை ஒரே இடத்துல முழுமையா இருக்குது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். பஷ்ய அப்படின்னா கடந்த 3 பதங்களில் 4 முறை இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார் பகவான். கிருஷ்ணருடைய கருணையினால் அசாத்தியமானவைகளும் சாத்தியமானதாகும். ஹரே கிருஷ்ணா. படிங்க டிவோட்டீஸ். ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஞான சக்ஷுஷு, திவ்யமான கண்கள், ஞான சக்ஷுஷுன்னு வரும். உன்னுடைய இந்த சாதாரண கண், இந்த கண்ணால் உன்னால பார்க்க முடியாது, உனக்கு நான் திவ்யமான கண்ணை தரேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு, கொடுக்குறாரு. என்னுடைய யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பாருங்க. அந்த கண் எவ்வளவு இதா இருக்குது பாருங்க. அதுக்குள்ள பகவான் எப்படி தெரிகிறார் பாருங்க. கிருஷ்ணர் திவ்யமான கண்களை தருகிறார். நமக்கு கொடுத்தான்னு வச்சுக்க, நம்மளும் பார்க்கலாம் வாங்க. தெய்வத்தை காண ஒருவருக்கு திவ்யமான கண்கள் வேண்டும். அது பகவான் திருப்தி அடைந்து அவரே விரும்பினால்தான் கிடைக்கும். நமக்கு அந்த அளவுக்கு நம்ம பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியணும். அட்லீஸ்ட் நம்ம கனவுலையாச்சும் பகவான் வருவாரு. சஞ்சயன் கூறினான். இப்ப இங்க யாரு சொல்றாங்க? திருதராஷ்டிர சஞ்சயன் சொல்றாரு. மன்னா யார? திருதராஷ்டிர மன்னர் சொல்றாரு. இந்த மாதிரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கூறிய பின்னாடி எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். அது எப்படி தெரியுங்களா?
பார்க்கவே ரொம்ப இதா இருக்கும். மாதாஜி யார் அழகா படிக்கிறீங்க? யாருக்கு நல்லா படிக்க வருமோ அவங்க படிக்கலாம். हरे कृष्णा माताजी। ஆ அநேக கரெக்டா அநேக வக்ர நயனம் அநேகன்னு நிறைய படிங்க மாதாஜி. अनेकवक्त्र नयन मनेकान् पदर्शनम् अनेक दिव्या अटिरणम् दिव्यानेकोद्यथा यथा युक्तम् யதாயுக்தம். अनेकवक्त्र नयनम् मनेकाता மாதாஜி போதும் पददर्शनम्। போதும் மாதாஜி, டைம் ஆகுது. அடுத்து திரவியமால்யாம் பிரதராம் திவ்யா दिव्यमाल्यां படம் சர்வாச்சரியம் மயம் தேவமனந்தம் விஸ்வத்தோ முகம். என்ன சொல்றாரு? அநேகவத்திர நயனம். அடுத்து பார்க்கலாம். அந்த விஸ்வரூபத்தில் அநேகவத்திர நயனம், அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புதமான தரிசனங்களை அர்ஜுன பார்க்கிறான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம என்ன பண்றோம்? அப்படி இல்லை, வெளியே போய் நிக்கிறோம், பெரிய கிரவுண்டு, அப்படியே அண்ணாந்து பாருங்க, கண்ணு கேட்டன மாதிரி. இத படிச்சுக்கிட்டு அதை பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம மனக்கற்பனையில பகவான் கண்டிப்பா தெரிவாரு. இத கரெக்டா அநேக அது ஒரு முகமா இருக்குது. அதுல சொல்லுங்க, பல முகங்கள், எல்லாருமே பகவான் அதுக்குள்ள அடக்கமா இருக்கிறாங்க. அநேக கண்கள், அநேக வாய்கள், தெய்வீகமான ஆபரணம் பகவானுக்கு, அப்புறம் திவ்யமான ஆயுதங்கள், அப்புறம் அந்த உடல்ல எந்த மாதிரி அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது? மாலை, ஆடை, அந்த உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருக்கிறது. அது அப்படியே பிரகாசமா இருக்குது, எல்லையற்றதா. எல்லை இல்லை, எந்த இடத்துல முடியுது? முடிஞ்சாதான் எல்லை இருக்குது, எல்லையற்றது. அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புத தரிசனம், தெய்வீக ஆபரணங்கள், மாலைகள் மற்றும் ஆடைகள். பார்க்கலாம் பாருங்க பகவானுக்கு. மாலைகள், ஆபரணங்கள், பாருங்க, ஆயுதங்கள், அநேக ஆயுதங்கள். எவ்வளவு முகம் பாருங்க. இதுல சிவன் இருக்கிறாரு, இந்த பக்கம் சிவனு, அப்படியே யாரோ பேரு நம்ம பார்த்தா அவ்வளவுக்கு சரியா கரெக்டா நமக்கு வராது, நமக்கு தெரிஞ்சவங்க சொல்ல. இங்க விநாயகர் இருக்கிறாரு, எல்லாரும் ஆஞ்சநேயர் இருக்கிறாரு, மகாவிஷ்ணு, பிரம்மா, எல்லாரும் இருக்கிறாருங்க. பார்த்ததுமே பாருங்க அப்படியே பிரமிப்பா ஆயிடுது. திவ்யமான ஆயுதங்கள் மற்றும் திவ்யமான வாசனை பொருட்கள் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பார்வை காணப்படுது. பாருங்க மேல அண்ணாந்து பார்க்கும்போது இங்க கீழே இருக்கிறாரு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். இங்க அர்ஜுனன் பாருங்க கை கூப்பி இங்க பகவான் காட்டுறாரு பாருங்க. அப்படியே இவ்வளோ இந்த பிரம்மாண்டம் பூரா லைனா அந்த முகம் சுத்தியும் பாருங்க இப்படி காட்டுறாரு. எப்படி இருக்கும் பாக்குறவங்களுக்கு? இதெல்லாம் பார்த்தா நம்மலாம் மயக்கம், நம்ம உயிரே இருக்காது, மயக்கம் போட்டுருவோம். ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். எப்படி? ஒருவேளை. ஒரு சூரியனே நம்மளால பார்க்க முடியல. 12 மணி 1 மணி கண்ணை பார்த்தோமா, கொஞ்ச நேரத்தை காலை வெயிலே பார்த்து கொஞ்சம் இந்த பக்கம் பார்த்தோன்னா கண்ணெல்லாம் கருப்பா. சின்ன பிள்ளைங்களாம் பார்ப்போம் போட்டி போட்டுக்கிட்டு, சூரியனை உள்ள பார்க்கணும்னு. கரெக்டா உள்ள ஒளிவட்டம் நல்லா தெரியும். பட் இப்படி திரும்பி பார்க்கும்போது எல்லாம் கருப்பா தெரியும். அது எவ்வளவு தவறுன்னு இப்பதான் புரியுது. அந்த மாதிரி பார்க்கணும், கண்ணோட இதே போயிடுது. இப்ப அதுக்கு பதிலா மக்கள் போன் குழந்தைங்க எல்லாம் கொடுத்து குழந்தைங்கள் பார்வையெல்லாம் போகுது. ஹரே கிருஷ்ணா. பகவானை காண நமக்கு கண்ணு வேணும். பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமாவதற்கு சமமான பிரகாசம். இதுவும் டவுட்டு, அந்த கூட சமமாகாது, அதை விட பிரகாசம் பகவானுடைய விஸ்வரூப தரிசனம். அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்கள் எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனால் காண முடிந்தது. பல்வேறு விஸ்தாரம் என்னன்னு பார்க்கலாம். என்னென்ன விஸ்தாரங்கள்? சிறப்பு பார்வை அர்ஜுனுக்கு மட்டும் கொடுத்தால்
கொடுத்ததால் அவரால் காண முடிந்தது. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்சரிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். ஆல்ரெடி ஒரு பிரார்த்தனை பண்ணார். என்னன்னு? பரம்பிரம்மா பரந்தாமா பவித்திரம் பரமும் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம்பிகும். இப்பவும் பிரார்த்தனை பண்றாரு. என்னன்னு பிரார்த்தனை பண்றாரு? நாமளும் அப்படியே பிரார்த்தனை. என்ன பாருங்க, உறவு முறையில் மாற்றம். அர்ஜுனன் அற்புத ரசத்தால் ஊக்குவிக்கப்பட்டுள்ளான். பகவான் இங்கிருந்து இந்த உருவத்தை, பகவானுடைய விஸ்வரூபத்தை பார்த்ததுமே நட்பு. அது வரைக்கும் நண்பனா இருந்தா அப்படி நண்பனா எப்படியே யாதவா மாதவா அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிட்டு இருந்தவரு அப்படியே மயிர் கூச்சரிய வணங்கியபடி பகவான பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கிறாரு. படிக்கலாம். டிவோட்டீஸ் யாருன்னா படிங்க. யாருன்னா படிக்கலாம், படிங்க. குமுதரவி மாதாஜி படிக்கவே இல்லை. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாருங்க என்னன்ட்டு, எல்லா தேவர்களுமே இருக்கிறாங்க. அது இல்லாத உயிரினங்கள் எல்லாம் இருக்குது. எல்லாமே சிறப்பா இருக்குது. பிரம்மதேவர் யாரு? அப்படியே தாமரை மலர்ல அமர்ந்துக்கிறாரு. அந்த பிரம்மதேவர் சிவபெருமானு. இன்னும் ரிஷிகள் எல்லாரையுமே நான் வந்து பாக்குறேன். திவ்யமான நாகங்களையும் பார்க்கிறார் அர்ஜுனன். எல்லா உயிர்வாளிகளும் என்ன? தேவர்கள், அந்த அசைபவை அசையாதவை நாகங்கள், எல்லா உயிர்வாளும் ஒரே இடத்துல. பிரம்மதேவர் வசிக்கும் பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த இடம் எது? கர்ப்போதக சாயி விஷ்ணு காண முடிகிறது. கர்ப்போதக சாயி விஷ்ணு யார் தெரியுங்களா? இதை சொல்லும் போதே நீங்க புரிஞ்சுக்கணும். கர்ப்போதக சாயி விஷ்ணு, இதை தெரிஞ்சுக்கிங்க இந்த வார்த்தையோட அர்த்தம். பிரம்மா எப்படி தெரியுங்களா? சொல்லுங்க மாதாஜி. இல்ல அவர் தானே மாதாஜி ஃபர்ஸ்ட் விஷ்ணு. இல்ல இல்ல, அவருக்கு முன்னாடி இருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி காரணோதக சாயி விஷ்ணு. இவர் ரெண்டாவதா வர்றவரு கர்ப்போதக சாயி விஷ்ணு. இவருடைய பிரம்மா பிறந்திருக்காரு. இவருடைய நாபி கமலத்திலிருந்து தான் ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் பகவானின் நாபியிலிருந்து தாமரை தண்டு, அந்த தாமரை தண்டுல இருந்து மேல தாமரை பூவின் மேல பிரம்மா படைச்சதுமே என்ன பண்றாருங்க? பிரம்மா படைச்சிட்டாரு. இவர் என்ன பண்றாரு? பாக்குறாரு. சுத்தி பார்த்தா யாருமே இல்ல, ஒரே இதா இருக்கு. இவருத்தின் மேல என்ன பண்றது பாக்குற, சுத்தி தாமரை பூ இருக்குது. அவர் உட்காந்துக்கிறாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் என்ன சொல்றாரு? இறங்கி தாமரை தண்டு வழியா கீழே வராரு. தாமரை தண்டு வழியா கீழே வரும்போதுதான் பகவான் வந்து அவரோட பேச ஆரம்பிக்கிறாரு. நீங்க இது வந்து மேல பாகவதம் படிக்கும்போது நல்லா தெரிஞ்சுக்கிங்க வாங்க. ஓகேங்களா? ரொம்ப குழப்பத்தில் இருப்பாரு. ரொம்ப குழம்பி ரொம்ப வருஷம் போராடி கடைசியில தாமரை தண்டு வழியா கீழே வருவாரு. அப்ப கூட வந்து பகவானா வந்து அவரால் அடைய முடியாது. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. கற்பனை பண்ணி பாருங்களேன். அர்ஜுன் அப்படி நிக்கிறா. அப்படியே சாதாரண ஒரு மனுஷன், அப்படி 7 அடி 8 அடியா 10 அடியா ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. இது வந்து விஸ்வரூபம். ஆகாயத்துக்கு மேல இங்க இதையும் பார்க்க முடியல, கீழையும் நடுவையும் பார்க்க முடியல, எதையுமே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமா இருக்கு. பிரபஞ்ச தோற்றம் இல்லையா? கிருஷ்ணன் எல்லையற்றவர். அவர் மூலமா அனைத்தையும் காண முடியும். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? படிங்க. படிச்சவங்க படிக்கலாம். படிங்க மாதாஜி, பிரபுஜிஸ். அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள்
கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. அப்படியே பிரகாசமா ஒரு சூரிய ஒளியே அளக்க முடியாத சொல்லி இல்லாட்டி கொழுந்து விட்டு எரி நெருப்பு, அதை கற்பனை பண்ணி பாருங்க. எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதினால் அவர் பகவான் ஒரு உருவத்தை வந்து பார்க்கறதுக்கே கடினமா இருக்குதான். அவர் வந்து திவ்ய சாக்ஸ், ஞான சாக்ஸ் கொடுத்தாரு. திவ்ய சாக்ஸ், திவ்யமான ஒரு பார்வை பார்க்க சொல்லி. ஆனா அப்ப கூட கடினமா இருக்குதுங்கிறாங்க. இருந்தாலும் அதுல பல மகுடங்கள் தெரியுது. கதைன்னா என்ன? கதா கையில வச்சிருக்காங்க பகவான், கதா. அப்புறம் சக்கரங்கள். இதனால அலங்கரிக்கப்பட்டிருக்கிற பகவானோட உருவம் எல்லா இடத்துலயுமே பிரகாசமா விளங்குதுன்னு சொல்றாரு. எப்படி? ஹரே கிருஷ்ணா. பிரகாசமான சூரியனை போல இப்படி விளங்குது. அப்படியே சூரியனை போல இது போல பாருங்க நாகங்கள். இதுதான் நாகங்கள் காண்றேன்னு சொல்றாரு. மேல நாகங்கள் இருக்குது. இங்க பாருங்க பிரம்மா இருக்கிறாரு. இத வந்து நம்ம பெரிய படமா நேர்ல போட்டோல பார்க்கும்போது எல்லாரும் தெரிவாங்க. இப்ப சொல்றாரு பகவான் என்னன்னு? துவம் அக்ஷரம் படிக்கலாம். படிங்க, மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். என்னோட அபிப்பிராயம்னு அர்ஜுனன் சொல்லிட்டாரு. என்னன்னு அறிய வேண்டியது இல்லாம என்னென்னத்தையோ நம்ம அறிஞ்சிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் இல்ல. அறிய வேண்டியதுல முதன்மையானவர் யாரு? பகவானே நீங்க தான். ஏன்னா அகிலங்களுக்கு இறுதி முடிவான ஆதாரமும் நீங்க தான். அழிவற்றவர், மிக பழமையானவர், இந்த தர்மத்துக்கு சனாதானத்துவம், புருஷோத்தமா, தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுள்னு சொல்லிட்டு இது என்னுடைய அபிப்பிராயம் சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றாரு. இது அனைவருடைய அபிப்பிராயமே இதுதான். கிருஷ்ணரது உயர்ந்த தன்மையை உணர்தல். அறிய வேண்டியவர்களில் முதன்மையானவர், எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம், அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். அர்ஜுனன் வந்து கால ரூபத்தை வர்ணிக்கிறார். இது வந்து கால ரூபம். எது? பகவானுடைய விஸ்வரூபம் கால ரூபம். நீர் ஆரம்பமும் படிங்க டிவோட்டிஸ் படிங்க. எங்க ராஜலட்சுமி மாதாஜெல்லாம் இல்லையா இன்னைக்கு? நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர், உமது பெருமை அளவிட முடியாதது, தங்களது கைகள் அளவிட முடியாதவை, சூரியனும் சந்திரனும் உமது கண்கள், உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கிறேன். இத வந்து அர்ஜுனன் பாக்குறாரு. கற்பனை பண்ணி பாருங்க. ஆரம்பம் நடுவு இறுதி இல்ல பகவானுக்கு. அவரோட பெருமை அளவே கிடையாது. கைகளை அளவிட முடியல. சூரியன் சந்திரன் அவர்கள் கற்பனை பண்ணி பாருங்க. சூரியனும் இந்த பக்கம் சூரியன், இந்த பக்கம் சந்திரன். அவரு பகவானுடைய திருவாயிலிருந்து வெளிவேறு நெருப்பு ஜுவாலையும் வந்து அவரை சுய தேஜஸ், அந்த சுய தேஜஸால இந்த அகிலம் முழுவதுமே பகவான் எரிக்கிறாராம். அதை வந்து அர்ஜுனர் பார்க்கிறார். அதேதான். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டுக்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. மேல் கீழ் நடு 3 உலகத்துமே ஒரே குழப்பமாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு வந்து அற்புதமான ஒரு உக்கிரமான ரூபம். எல்லா திசைகளும் பகவான். இது வந்துட்டு சொர்க்கத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதி 3 உலகங்கள். லோகத்திரயம் தியாவ் ஆப்ரிதியோ அப்படின்னா சொர்க்கம் பூமி, நடுவில் இருக்க பகுதி 3 உலகங்கள். இதை பார்க்கலாம். இது வந்து கீழே அதல விதல சுதல தலாதல மகாதல ரசதல பாதாள, இங்க கீழே. நடுவுல பூமி இருக்குது. மேல பூலோகம், சொர்க்கலோகம், மகலோகம், ஜனலோகம், தபலோகம், சாத்தியலோகம் இருக்கிறது. பிரம்மா இருக்கிற இடம் தான் மிக உயர்ந்த இடம். இங்க பாருங்க,
இந்த எல்லா இடத்துலயுமே பகவான் வியாபித்திருக்கிறார். கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா பாருங்க. இங்க இருந்து வானத்துக்கு இதுக்கு நம்மளால பார்க்க முடியல. இத அதான் கற்பனை பண்ணி பாருங்கன்னு சொன்னது. கிருஷ்ணா அடுத்து என்ன? தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து அவர்கள் உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். இதை பார்த்ததுமே தேவர்கள்லாம் பகவான்கிட்ட சண்டராயிட்டாங்க. சண்டாயிட்டு பகவான்கிட்ட பூந்துட்டாங்க. சில பேர் பயந்து அப்படியே பயத்துல பகவானை கையெடுத்து கும்பிட்டு பிரார்த்தனை பண்றாங்க. மகரிஷி சித்தர்கள்லாம் அவங்க கொஞ்சம் உணர்ந்தவங்க. அமைதின்னு கதறியபடி வேத மந்திரங்களை பாடி பகவான் கிட்ட பிரார்த்தனை செய்யறாங்க. சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள் ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், தேவர்கள், இரு அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தவர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உண்மை வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தார். பாருங்க, ஒருத்தரை கூட விடல. A to Z எல்லாரும் பகவான வியப்போட பார்த்துட்டு இருக்கிறாங்க. தேவர்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்றாங்க? பாதுகாப்புக்காக. பயத்துடனும் வியப்புடனும் அவங்க வந்துட்டு பிரார்த்தனை பண்ணுகிறார்கள். வலிமையான பயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். இத வந்து எங்களுக்கு பிரபு பாடம் எடுத்தாரு. எதுல? நாங்க பக்தி சாஸ்திரி படிக்கும் போது. இத பாருங்க, இத சொல்லும் போதே எங்கெல்லாம் உடம்பெல்லாம் மயிர்கூ செய்யுது. ஏன்னா பகவான் அந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கும்போது இவர் சொல்வார். யாரு இது? இவ்வளவு நேரம் வந்துட்டு அர்ஜுனனை சொன்னார் பகவான் இதுக்கு முன்னாடி. மகாபாகோ நீ சண்டை போடுப்பா, நீ வந்து சத்திரியான்னு. இப்ப அர்ஜுனன் சொல்றாரு, வலிமையுடைய பயங்களை உடையவரே அர்ஜுனன் பகவானை கூப்பிடுறாரு. நானும் குழம்பி இருக்கிறேன் அப்படின்றாரு. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. என்னால முடியல, குழம்புது. என் மனசு வந்து ஒரு நிலையில கிடையாது, என்னால முடியாதுன்னு சொல்றாரு அர்ஜுனர். தேவர்களின் இறைவனே, உலகங்களில் அடைக்கலமே, என்னிடம் கருணை கொள்ளும் கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும் கண்ட பின் எனது மனதை நிலைநிறுத்த முடியவில்லை. எல்லா திசைகளிலும் நான் குழம்பியில்லைன்னு சொல்றாரு அர்ஜுனன். இந்த உருவத்தை பார்த்துட்டு எல்லா திசைகளையுமே நான் குழம்பி இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. போரின் எதிர்கால விளைவு. இப்ப இதுக்கு மேல பகவான் என்ன காட்டுறாரு பார்க்கலாம் பாருங்க. என்ன பாக்குறாரு? இதை கற்பனை பண்ணி பாருங்க. அங்க குருச்சேத்திர போர்க்களத்துல நிக்கிறாங்க. நிக்கும் போது பகவான் குருச்சேத்திர போர்க்களத்துல அர்ஜுனங்கிட்ட இந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாரு. இது பிரபஞ்சத்தின் தோற்றம், காலரூபம், தற்காலிகமானது. இதுல வந்து எதை பாக்குறாரு பாருங்க. இதை பாக்குறதா பயங்கரமா இருக்குது. எப்படி? தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரனின் எல்லா புத்திரர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். இவங்க எல்லாம் பகவான வாயுல அப்படி விரைஞ்சு ஓடுறாங்க. அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்குப்படுவதை நான் காண்கிறேன். இதுல இருந்து என்ன புரியுது உங்களுக்கு? சொல்லுங்க டிவோட்டீஸ். இப்ப இந்த ஸ்லோகத்துல நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? யோசனை பண்ணுங்க. அழிக்கவும் செய்யறாரு. காலமா இருந்து அழிக்கவும் செய்யறாருல மாதாஜி. அவருக்குள்ள எல்லாமே அடக்கம். நம்ம எல்லாருமே அடக்கம். கரெக்ட். அவருக்குள்ள அடக்கம்னு புரியுது. பட் இதுல இருந்து என்ன நமக்கு தெரியுதுன்னா, கண்டிப்பா கௌரவர்கள் கொல்லப்படுவார்கள், அவர்களுக்கு தோல்வி நிச்சயம். அது தெரியுது. ஏன் சொல்லுங்க? எல்லாரும் தான் போயிடுறாங்களே. திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்கள், பீஷ்மர் போயிடுறாரு, துரோணர் போயிடுறாரு, கர்ணன் எல்லாருமே போயிடுறாருங்க.
இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் இத. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். கற்பனை பண்ணுங்க பகவானே. ஆறு கடலில் கலக்கிறது. இப்ப ஆறு வந்து கடல்ல கலக்கிறது வந்து விரைந்து வருமா, அது போல அப்படின்னு நீங்க வந்து ஒப்புமை சொல்றாரு. ஒரு அனாலஜி. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி நுழையும் விட்டில் பூச்சிகளைப் போல எல்லா மக்களும் உமது வாய்களில் முழு வேகத்துடன் நுழைவதை நான் காண்கிறேன். எல்லாம் முழு வேகத்துல போறாங்க. அந்த விட்டில் பூச்சி அப்படிதான் ஓடி வரும். அந்த நெருப்பை பார்த்து அது ஒரு வெளிச்சம் நினைச்சு நம்ம வீட்டுல வெளியே லைட் போட்டு வச்சிருந்தோம் பாருங்க, மழை காலத்துல. அப்பதான் விட்டில் பூச்சி நிறைய வரும். வந்து அந்த எண்ணெய் கடையில கூட எண்ணெய் பேப்பரை தொங்க வச்சிருப்பாங்க. அந்த வெளிச்சத்தை நோக்கி அதே வருது. அது போல எல்லா மக்களும் பகவானோட வாயில வேகத்தோட நுழையறத வந்து பாக்குறாரு. யாரு? அர்ஜுனன். பாருங்க, விட்டில் பூச்சி அழிவை நோக்கி செல்கின்றன. அவங்களும் திருதராஷ்டிர மகன்களும் தர்மத்தை கடைபிடிக்காம அழிவை நோக்கி செல்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. படிங்க. யார் படிக்கிறீங்க? படிங்க. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணுவே, கொழுந்து விட்டு எரியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கள் விழுங்கிக் கொண்டுள்ளதை நான் காண்கிறேன். உமது தேஜஸினால் அகிலம் முழுவதையும் நிறைத்து கொண்டு உக்கிரமான தகிக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீட்டுள்ளீர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்ற அப்படியே அர்ஜுனன் மேலும் தான் சொல்றாரு. கொழுந்து விட்டு எறிகிற வாய்கள் மூலமாக எல்லா திசையிலும் உள்ள மக்கள் எல்லாருமே பகவான் விழுங்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி அவரோட தேஜஸ்ல இந்த அந்த எங்கேயுமே நிறைந்திருக்கிறது வந்து இந்த அகிலம் முழுவதுமே அவருடைய உருவமே மிக பெருசு. அந்த தேஜஸ் ஃபுல்லா நிறைச்சிருக்குது. உக்கிரமான தகிக்கக்கூடிய கதிர்களுடன் பகவான் இருக்கிறாரு. போரின் எதிர்கால விளைவது. இரண்டு தரப்பின் அனைத்து வீரர்களும் அழிக்கப்படுவர். அர்ஜுனன் வெற்றி வாகை சூடுவான் என்பதை இது குறிக்கிறது. கேள்வியும் பதிலும் 3 ஸ்லோகம் 4 ஸ்லோகம். என்ன கேள்வி? படிங்க மாதாஜி. பிரபுஜி யாராச்சும் படிங்க. தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டும். தாங்களே ஆதி புருஷர். உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். குழப்பத்தில் இருக்கிற அப்படியே அவருக்கு ஒண்ணுமே என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால என்ன செய்யறாரு, அவரே கேட்கிறாரு என்னன்னுட்டு, தாங்கள் யாருன்னு தயவு செய்து எனக்கு சொல்லுங்க. உங்களுக்கு என்னோட வணக்கம், கருணை காட்டுங்க. ஆனா நீங்க ஆதி புருஷர், நான் உங்களுடைய நோக்கத்தை பத்தி எனக்கு தெரியாது, அதை நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். தயவு செய்து உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற அப்படி அர்ஜுனன். நீங்கள் யார்? உங்கள் நோக்கம் என்ன? புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், காலம் நான் சொன்னீங்களா, காலோஸ்மி. முதல் வரி பாருங்க, காலோஸ்மி. காலோஸ்மின்னா ஸ்ரீ பகவான் உவாச்ச. இதுக்கு மேல பகவான் பேச ஆரம்பிக்கிறார் இந்த சுலோகத்துல இருந்து. காலோ அஸ்மின், அதாவது புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், காலம் நான். நம்ம எதனா பேசணும் என்ன சொல்லுவோம்? காலம் பதில் சொல்லுவோம். காலம் பதில் சொல்லுவோம். நம்ம வந்து வயசாயிடுச்சு, காலம் அப்படியேதான் இருக்குது, நம்ம தான் போயிட்டு இருக்கிறோம். காலம் பகவான் உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இருதரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். சொல்லிட்டார் கிருஷ்ணா. காலம் நான். நீ போய் இங்க பாரு, இருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, நீ சண்டையே போடாட்டா கூட இங்குள்ள அனைவருமே அழிய போகிறார். இது என்னோட திட்டம். நோக்கம் என்ன? எல்லாவற்றையும் அழிப்பது. பாண்டவர்கள் சிலரை தவிர போர்க்களத்தில் இருந்த அனைவருமே அவரால் அழிக்கப்படுவார். அர்ஜுனன் தேவையே இல்லை இந்த இடத்துல. பகவானே எல்லாம் பண்ணிடுவாரு, முடிச்சிட்டாரு பகவான் எல்லாத்தையுமே. இவர் ஒரு கருவி. அர்ஜுனன் ஒரு சவ்ய சாட்சின்னு சொல்லுவாங்க. சவ்ய சாட்சின்னா ஒரு கருவி.
அவ்வளவுதான், நான் முடிச்சிட்டேன், நீ ஒரு செயல்படுத்துற, அவ்வளவுதான், முடிஞ்சதுக்கு நீ வந்து பண்றப்பா அப்படிங்கிறாரு. நான் சண்டை போட மாட்டேன், நான் சண்டை போட மாட்டேங்கிறாரு. ஒரு சத்திரியனுடைய சொல்லாகுது. வாழ்க்கைக்கான பாடம். காலம் எல்லாவற்றையும் அளிக்கும். நாம் அழிவை நோக்கி போகிறோமா அல்லது நித்திய பக்குவத்தை நோக்கி செல்கிறோமா? என்ன பண்ணணும்? நாம நித்திய பக்குவத்தை நோக்கி நாம போகணும். என்ன செய்யணும்? இந்த பௌதிக வாழ்க்கையில நம்ம ஈடுபட்டு நம்ம சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், எல்லாம் பண்ணணும். பகவானுக்கு நாம நேரத்தை ஒதுக்கணும், பக்தி தொண்டு புரியணும். அதுதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா. ஹரே கிருஷ்ணா. எப்படி? மரணத்தை தடுக்க முடியாது. இறப்பதற்கு முன் கிருஷ்ண உணர்வால் ஆழ்ந்து கிருஷ்ணமயமாகி விடுங்கள். இதுதான் நான் சொல்றேன். பக்தி தொண்டு பண்ணுங்க. இதெல்லாம் கலந்து பார்த்தாதாங்க தெரியும். நாங்கெல்லாம் இந்த ரத யாத்திரை, ஜெகநாத் ரத யாத்திரை நேத்து அந்த ரதத்துக்கு முன்னாடி இன்னைக்கு எங்க சேஷாதிரிபுரத்துல நடக்குது. கிளாஸ் இருக்கிறதுனால நான் போகல. இங்க 2 இடத்துல நடக்குது. டிசி-பாளையத்துல நடக்குது. இங்க இருந்து எங்க வீட்டுல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ஒண்ணு, இன்னொன்னு ஒரு 10 கிலோமீட்டர். பகவான் உங்களை மாதிரி பக்தர்கள் சங்கத்தில் இருந்தாவே பகவான் தரிசனம் கிடைச்ச மாதிரிதான். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு 5-6 பக்தர்கள், தூய பக்தர்கள் இருக்கிற இடம் ஒரு திவ்ய தேசத்திற்கு சமம். ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, அங்க போக வேண்டியது. எப்ப இருந்தாலும் ஈவினிங்ல வைக்கிறாங்க, கஷ்டம். பார்க்கலாம், டிவிலே பார்த்தாச்சு நேத்து. நாம என்ன பண்ணணும்? மரணத்தை தடுக்க முடியாது. கிருஷ்ண உணர்வுக்கு வாங்க, உணர்வை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்க எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய எண்ணம் நல்லதானால் எல்லாம் நல்லதாகும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நீங்க நல்லாவே பாருங்க. எதுக்காக நான் இந்த கிருஷ்ணமயமாகி விடுங்கள் நான் இந்த வார்த்தைக்கு இந்த விளக்கம் கொடுக்குறேன்னா, நம்ம தெருவுல நிறைய மக்கள் இருப்பாங்க. அதுல உங்க மனசுல நல்லவங்க, இவங்க நல்ல குணம், இவங்க இந்த மாதிரி குணம், இவங்க பக்தியா இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்றோம். அவங்களுடைய முகத்தை எல்லாம் பாருங்களேன். இந்த பக்தியில் இருக்கவங்க இது வந்து பக்தியில் இருக்கவங்க முகம் முழுக்க முழுக்க பக்தியில் இருக்கும்போது அந்த முகத்திலே ஒரு தேஜஸ் தனியா வரும், ஒரு சாந்தம். இல்லை எப்படி தெரியுங்களா? இப்ப நம்ம ஒருத்தர் எனக்கு ரொம்ப கெட்ட எண்ணம் இருக்குது. எனக்கு நான் என்ன பண்ணுவேன்? இந்த பக்கத்து வீட்டுக்காரின்னா நகை போட்டுக்கிறா, புடவை வாங்குறா, அவன் சொத்து வாங்குறான், அவங்க கார் வாங்குறாங்க. அதை நான் முகத்தை எப்படி நம்ம யோசனை பண்ணுவோம் சொல்லுங்க? அந்த முகமே மாறிடும். முகத்தை அப்படியே சுருக்கிட்டு, புருவத்தை சுருக்கிட்டு வாங்குறாங்க வாங்குறாங்கன்னு மனசுல நம்ம கருவுறோம். அந்த கருவும்போது அந்த முகத்துல இருக்கிறது இப்படியே முகத்துல வந்துடும். அகத்தின் அழகு முகத்துல வரும். அதே நம்ம நினைச்சு பாருங்க. இப்போ ஒருத்தரை வாழ்த்துறோம், வாழ்த்தும் போது நீங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன வந்து நம்ம உணர்வு மாறுது. முகத்தை நல்லா வச்சு ஒரு நல்ல இதால சொல்லும் போது, அதனாலதான் என்ன செய்யறது? உணர்வை மாற்றுங்கள், உணர்வை மாற்றுங்கள்னு. உணர்வை மாத்தினா நம்ம வந்து மரணத்தை தடுக்கலாம். மரணத்தை தடுக்கலாம்னா எப்படி? மரணத்தை எப்படி தடுக்க முடியுது? நித்தியமான வாழ்வுக்கு போலாம், பகவானுடைய கோலோக விருந்தாவனத்திற்கு. தஸ்மாத் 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 நிறைய வரும். தஸ்மாத்னா எனவே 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 எழுந்து போழ தயாராகு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசனை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்ய சாசியே சொன்ன இல்லைங்களா? சவ்ய சாசியே இந்த ஸ்லோகத்துல வருது. நிமித்த மாத்திரங்கிறாரு. சாரி, நிமித்த மாத்திரம். நீ ஒரு நிமித்த மாத்திரம். அந்த காரியத்தை செய்யறதுக்காக ஒரு கருவியாக மட்டும் செயல்படு. நீ ஒரு கருவியா செயல்படு, அவ்வளவுதான் நம்ம சொல்லுவோம். எய்தவன் இருக்க ஹரே கிருஷ்ணா. சவ்யசாட்சினா இடது கையிலும் சண்டை போடுறவன் இருக்கும். அந்த ஸ்லோகத்துல வேட் டு வேட் மீனிங் படிங்க மாதாஜி. வேட் டு வேட் மீனிங் படிங்க. ஸ்லோகத்துல என்ன போட்டுருக்காங்க பாருங்க. வரல. தஸ்மாத் முத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ரும். மாதாஜி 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 ஹரே கிருஷ்ணா. வேட் டு வேட் மீனிங். வேர்ட் டு வேர்ட் மீனிங் புக்ல எடுத்துக்கலையேன்னா, அந்த சவ்யசாட்சினா 2 கையிலையும் போர் புரியவன்னு அர்த்தம்னு எனக்கு படிச்ச ஞாபகம். தஸ்மாத்னா எனவே. எதோட வேர்ட் படிக்கணும் மாதாஜி? சவ்யசாட்சி. சவ்யசாட்சி சவ்யசாட்சி என்ன சொல்றாங்க? நிமித்த மாத்திரம் ஆவையாக. நிமித்த மாத்திரம்னா காரணம். நிமித்த மாத்திரம் காரணமாக மட்டும். நிமித்த மாத்திரம்னா காரணம். சவ்யசாட்சின்னு சவ்யசாட்சிங்கிறாரு போட்டிருப்பாங்க மொழிபெயர்ப்புல. ஓகே ஓகே மாதாஜி.
அவர் இருட்டிலையும் சண்டை போடுவாரு, எல்லா வலது கை இடது கை எல்லாத்தையுமே போடுவாரு அவரு. சபையை நிமித்த மாத்திரங்கிறாரு. ஆமா. நிமித்த மாத்திரமாக கருவியாக செயல்படு. நிமித்த மாத்திரம்னா கருவியா. ஓகே ஓகேவா மாதாஜி? நான் உங்களை வேட் டு அட்மினிஸ்டர், சாரி. ஒரு கருவியாக மட்டும் செயல்படு, உனது எதிரிகளை வென்று பலமான அரசினை அனுபவின்னு பகவான் சொல்றாரு. கிருஷ்ணருடைய கையில் கருவியாக செயல்படுவதில் உண்மையான மகிழ்ச்சி உள்ளது. இப்ப பக்தர் பாருங்க, இப்படி பக்தர் ஆயிட்டா நம்ம நாட்டுல இருக்கவங்களோட வெளிநாட்டுக்காரங்க பகவான் கிட்ட வந்து ரொம்ப ஈர்ப்பாயிடுறாங்க, அட்டாச் ஆயிடுறாங்க. அவங்க எல்லாம் போன ஜென்மத்திலேயே டிவோட்டியா இருந்திருப்பாங்க, இந்தியாவில பிறந்திருப்பாங்க, இப்ப வெளிநாட்டுல பிறந்திருக்கிறாங்க. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதுன்றாங்க. நாம பாரத நாட்டுல பிறந்ததுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். வருஷமெல்லாம் பூக்கள் பூக்கும் புண்ணிய பூமி இந்தியா. பகவான் எல்லாம் இங்கதான் அவதாரம் பண்ணியிருக்கிறாரு. அதனால இதுல என்னன்னா, இதுல துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போரிடுவாயாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். எதுக்கு இதை சொல்றாருன்னா, கேட்கிறாரு என்னன்னுட்டு. துரோணர் யாரு? அர்ஜுனுக்கு குரு. கேட்கிறா அப்படி அர்ஜுனன் இதுக்கு முன்னாடி என்னன்னு, நான் குருவை எதிர்த்து என்னுடைய ஆசிரியர் எதிர்த்து சண்டை போறதா? நீங்க உங்களுடைய ஆசிரியர் சாந்தீபன முனி, அவரை எதிர்த்து நீங்க சண்டை போடுவீங்களா? அப்படி உங்களுடைய தாத்தா இருக்கிறாரு, அவரை எதிர்த்து நீங்க சண்டை போடுவீங்களா? எனக்கு தாத்தா பீஷ்மர். இதெல்லாம் கேட்கிறாரு. அதுக்குதான் பகவான் இங்க சொல்றாரு, எல்லாருமே அழிக்கப்பட்டுட்டாங்கப்பா, நீ கவலைப்படாதப்பா, அவங்களை கொல்றேன்னு, சும்மா சண்டை போடு அப்படின்னு சொல்லி, நீ சும்மா சண்டை போட போதும், வீழ்த்திடுவேதிகளன்னு பகவான் சொல்றாரு. கிருஷ்ணரது ஏற்பாடு. இவர்கள் அனைவரும் ஏற்கனவே அவரெல்லாம் மரணத்தை கண்டுவிட்டனர். உனது கடமை செய், குழப்பமடையாதே. ஜேதா அசி, நீ வெற்றி பெறுவாய். எனது கருவியை ஆனதற்கான லாபத்தை அனுபவிப்பாய். இதெல்லாம் பகவான் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, அப்புறம் அர்ஜுனர் வந்து வேண்டுவார் திரும்ப, என்னன்னு, உங்களுடைய இந்த விஸ்வரூபத்தை கண்ட பின்னாடி பகவான் வேண்டிக்கிறாரு. என்னன்னு, எனக்கு பழையபடி அந்த ரூபத்துக்கு வந்துருங்க பகவானே, என்னால முடியல, பழைய ரூபத்திலே வாங்க, நீங்க 2 கை ரூபத்துல வாங்க, ஸ்ரீ கிருஷ்ணரா வாங்கன்னு வேண்டிக்கிறாரு. வந்துடுறாரு. வந்துட்டுதான் சொல்றாரு பாருங்க, திருதராஷ்டிரன் சஞ்சய் இங்க சொல்றாரு. சஞ்சய் அங்க சொல்லிட்டு இருக்கிறாருங்களா, அங்க பணவோடு முதல்ல டிவி கண்டுபிடிச்சது யாரு? டிவியை பார்த்தது யாரு? முதல்ல டிவியை பார்த்தது நம்ம நாட்டிலே சஞ்சயன் தான். பாக்குறாரு, பார்த்து சொல்றாரு என்னன்னு திருதராஷ்டிரட்ட, மன்னா, முழுமுதல் கடலிலும் இருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடனும் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூற தொடங்கினான். என்ன சொல்ற அப்படி பார்க்கலாம் வாங்க. எப்படி ஃபர்ஸ்ட் நண்பனா இருந்தா, அப்படி இப்போ பக்தன் ஆயிட்டாரு. நடுங்கி கீழே இருக்காரு பாருங்க, கூப்பிய கைகளுடன் மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயம், பேசவே வாய் வரல, தழுதழுத்த குரல்ல பிரார்த்தனை. என்ன சொல்ற அப்படி, பகவானோட மகிமைகளை உரைத்து அவருக்கு வணக்கங்களை சமர்ப்பித்து மன்னிப்பு கேட்டு வேண்டா அப்படி. ஓகே, கிருஷ்ணரின் மகிமைகளை உரைத்தல். இப்போ மகிமைகளை சொல்ற அப்படி 36 இருந்து 38 வரைக்கும் 3 ஸ்லோகத்துல என்ன சொல்ற அப்படி. யார் சொல்றீங்க பகவானோட மகிமையை? யார் சொல்றீங்க சொல்லுங்க, யாருன்னா லைனா. ஜெயந்தி மாதாஜி, விக்னேஷ் பிரபு எல்லாம் படிக்காதவங்க படிங்க. ஃபர்ஸ்ட் இப்ப படிச்சவங்க படிக்க வேண்டாம். ரஞ்சித் கிருஷ்ணன் பிரபு படிங்க, யாருன்னா படிங்க. கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும். அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பகவானோட திருநாமத்தை கேட்பதால் உலகம் எல்லாம் ஆனந்தம் அடையுது. அதன் மூலம் அனைவரும் பகவான் கிட்ட பட்டுதல் கொள்றாங்க. சித்தர்கள் மரியாதையுடன் பகவான வணங்குறாங்க. அதே சமயத்துல அசுரர்கள் அச்சமுற்று அங்கும் இங்கும் ஓடுகின்றனர். இவை எனக்கு சிறப்பா நடக்குதுங்க அப்படி. ஹரே கிருஷ்ணா. டைம் ஆயிடுச்சுங்க, முடிச்சுக்கலாம்.
வாஞ்சா கல்ப தருப்பய சா கிருபா சிந்தப்பிய ஏவச்சா பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்தக்கி ஜெய். நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். जगतगुरु शिल प्रभुपादर की जय। प्रेम से कहो निताय गौर प्रेमानंदा हरि हरि बोल। All glories assembled to God. All glories all glories. हरे कृष्णा। हरे कृष्णा प्रभु। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இதுல உங்களுக்கு சந்தேகம் வர்றது ஏன்னா பகவானை வர்ணிச்சு சொல்றாரு அந்த விஸ்வரூபத்தை பத்தி. சந்தேகம் இருந்தா கேட்கலாம், இல்ல உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா எதனா சொல்லலாம். போஸ்ட் பண்ணிடுங்களா மத்தாஜி? ஹரே கிருஷ்ணா. பண்ற பிரபா கிருஷ்ணா. நான் பாட்டுக்கு சும்மா இருக்கிறப்ப அது மறந்துட்டேன். பார்ட்டிசிபன்ட் பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே